வணக்கம், யுரேஷியா சமையல். இன்றைக்கி நம்ம இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைன்னா டின்னருக்கு கூட இதை ஏதாவது ஒரு கிரேவி, தேங்காய் பாலில் சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆவிலே வேக வைக்கிறனால சீக்கிரம் செரிமானமும் ஆயிரும். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையானவை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம், பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இடியாப்பம் ப்ரெஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது பயன்படுத்துறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. ஓமப்பொடி பண்ணுவோம் இல்லையா, அதோட அச்சு யூஸ் பண்ணி பண்ணுறதுனால இடியாப்பமும் நல்ல மெல்லிஸாக ஈஸியாக வருது. ஒரே கையிலே மாவை பிழிஞ்சிக்கலாம். அடுத்ததாக 3 கப்பு போல் தண்ணி எடுத்து மாவு பிணையிறதுக்காகவும் ஆவியில் வேக வைக்க போகிறோம் இல்லையா, அதுக்காகவும் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். 2 கப் இடியாப்ப மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இது கடையில் வாங்கின மாவு தான். சில மாவில் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருப்பாங்க. அதனால் பேக்கெட்டில் உப்பு சேர்த்துருக்காங்களா இல்லையான்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த உப்பை நல்லா மாவோட கலந்து கொடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தண்ணியும் நல்லா சூடாயிருச்சு. ரொம்ப சூடாகக்கூடாது. ஓரளவுக்கு பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப சூடாயிருச்சு அப்படின்னா நம்ம மாவுக்கு நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிணையிறோம் இல்லையா, அந்நேரம் ரொம்ப வெந்துருச்சுன்னா மாவு ஹார்டாயிரும். நமக்கு புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சாஃப்டாக இருக்காது இடியாப்பம். ரொம்பையும் தண்ணியாக இருக்கக்கூடாது. மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். தண்ணியாக இருந்ததுனாலும் நமக்கு புளியறதுக்கு ஈஸியாக வராது. பிரேக் ஆகி வரும். சூடாக இருக்கனால நம்ம கரண்டி வச்சே பிணைஞ்சிக்கணும். தேவைக்கு அப்பப்போ கொஞ்சம் ஊற்றி ஊற்றி பிணைஞ்சிக்கணும். காஞ்ச மாவு எதுவுமே இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா அடியிலலாம் பெரட்டி கொடுத்து நல்லா இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு சாஃப்டாக. இது ஒரு 5 நிமிஷம் போல் மூடி வச்சுக்கலாம். 5 நிமிஷம் கழித்து அது ஓரளவுக்கு வெதுன்னு இருக்கும். அந்நேரமே நம்ம மாவை கையில் நல்லா உருட்டிக்கலாம். அந்த இடியாப்ப அச்சுக்கு உள்ளே போகிற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற அச்சுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை மாவை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ அதை உள்ளே போட்டு புளியறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற மாவை நம்ம மூடி வச்சுக்கணும். காற்று போகாமல் இருக்கணும், இல்லைன்னா காஞ்சிரும். அப்புறம் நமக்கு புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம இட்லி தட்டில் நான் இன்றைக்கி எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. எடுத்து வச்சிருக்கிற மாவை நல்லா புளிஞ்சுக்கிறோம். ஓமப்பொடி அச்சு யூஸ் பண்ணுறனால நல்லா மெல்லிஸாக இருக்குது நம்மளோட இடியாப்பம். இதே மாதிரி மீதி உள்ள மாவையும் நல்லா புளிஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பையும் லேயராக புளியாதீங்க. அப்புறம் உள்ளே வேகாது. மேலேயும் கீழேயும் மட்டும் வெந்திருக்கும். நடுவில் உள்ளது வேகாமல் இருக்கும். அதனால் ஓரளவுக்கு இது பண்ணிக்கலாம். இது எடுக்கையில் நமக்கு இட்லி மாதிரி அழகாக வரும். நம்ம இடியாப்பம் புளிஞ்ச தட்டை இப்போ ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது மெல்லிஸாக இருக்கிறனால 7லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே எனக்கு வெந்துருச்சு. நீங்கள் பயன்படுத்துகிற அச்சு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா கூட கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 7 நிமிஷம் கழித்து நான் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறேன். இது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் கொஞ்சோண்டு அதை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரும். நமக்கு அந்நேரம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். எடுத்துக்கலாம். வெந்த இடியாப்பத்தை எடுக்கிறதுக்கு நான் ஒரு பவுலில் தண்ணி வச்சு அதில் ஒரு ஸ்பூனில் முக்கி அந்த ஸ்பூன் ஈரத்திலேயே நான் இடியாப்பத்தை எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம எண்ணெய் தடவிலையில இட்லி தட்டில், அதனால் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். அன்றைக்கி தக்காளி குருமா சர்வ் பண்ணியிருக்கேன் இடியாப்பத்துக்கு. நம்ம சேனலில் ஆல்ரெடி தக்காளி குருமா அப்லோட் பண்ணியிருக்கிறோம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணும்னா அதையும் செக் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள் ஸ்டியூ இல்லைன்னா தேங்காய் பால் கூட நம்ம சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்து கூட இதை சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் வெஜிடேரியன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா முட்டை குருமா இல்லைன்னா எல்லா நான்வெஜ் கிரேவியும் இதோட சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.